ஹாய், குட் மார்னிங், ஹாப்பி சாட்டர்டே. இன்றைக்கி காலையில் என்னோடய கிட்ஸை நான் ஸ்கூலுக்கு ட்ராப் பண்ண போகிறப்போ ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிற ரோட்டுக்கிட்ட சைடில் வந்துட்டு ஒரு புல் இடத்துல வந்துட்டு இந்த ஒரு பேர்டு வந்து இருந்தது. இது என்ன பேர்டுன்னு தெரில, ஏதோ காக்காவோ பருந்தோ ஏதோ ஒன்று வந்து தூக்கிட்டு வந்து இங்கே போட்டிருக்கும் போல இருக்குது. ஏன்னா இதுக்கு மேலே இருந்த ட்ரீயில் வந்து எதனுடைய கூடுகளுமே இல்லை. இதை தூக்கி அந்த கூட்டுக்குள்ளே வைக்கலான்னு பார்த்தா எந்த கூடுகளுமே இல்லை. பட் இந்த பேர்டு மட்டும் இருந்தது. இது என்ன பேர்டுன்னு கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா தமிழ் அமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.